வெல்கம் டு லைஃப் அண்ட் தமிழ். இந்த வீடியோவில் ஊஃபிங் காஃப் பெர்டூசிஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தமிழில் கக்குவான் இருமல் காஸ்டிவ் ஏஜென்ட் போர்டெல்லா பெர்டூசிஸ். இது இளம் குழந்தைகளை அதிகமாக தாக்கமடைய செய்யக்கூடிய ஒன் ஆஃப் த பாக்டீரியல் டிசீஸ். குழந்தைகளுடைய ரெஸ்பிரேட்டரி பேசேஜில் ஒரு இன்ஃப்ளமேஷனை கிரியேட் பண்ணிவிட்டு சிவியரான இருமலை உண்டாக்குது. அது இரவு நேரங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். தொடர்ச்சியான இருமல்னால் முகம் சிவந்து காணப்படும். இந்த தொடர்ச்சியான இருமல் போது அவங்களால சரியாக மூச்சு உள்ளே இழுக்க முடியாது. அப்போது ஒரு டீப் ஊஃப் சவுண்ட் கிரியேட் ஆகுது. இதனால தான் இதை ஊஃபிங் காஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பேஷண்ட்டினுடைய நாசல் டிஸ்சார்ஜ் மூலமாக இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. இதுக்கு தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இம்யூனைசேஷன், அதாவது தடுப்பூசி டிபிடி தான் இதுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது.